हाय स्टूडेंट्स, इप्पो नम्म विशारद पूर्वादल नवीन गद्य सैनिकान फर्स्ट लेसन बोलाराम का जीव अदनुडैय एस्सेव पापोम। इप्पो बोलाराम का जीव इदु वंदु इदनुडैय आथर हरिशंकर परसाई इवरे पत्ति लेखक परिचय लेखकना इदु एझुनर आथर अवरुडैय इंट्रोडक्शन एन्न अवरे पत्ति नम्म पापोम। बोलाराम का जीव हिंदी के हास्य लेखक श्री हरिशंकर परसाई जी की लिखी व्यंग्यात्मक कहानी है। बोलाराम का जीव कद हिंदी हास्य लेखक हास्यन वो सीपा विंदोषम अंतमी मीनिंग लेखक श्री हरिशंकर परसाई जी लिखी व्यंग्यात्मक नएमक कद वोजार उन्नीस चौबीस को मध्य प्रदेश में इटारसी के निकट जमानी नामक गांव में हुआ था। और वो 22 अगस्त 1924 मध्य प्रदेश इटारसी अभी पकानी नामक ग्राम पार आपने नागपुर विश्वविद्यालय से हिंदी साहित्य में एमए पास किया। और नागपुर विश्वविद्यालय विश्वविद्यालय पर पल्ले यूनिवर्सिटी हिंदी साहित्य में हिंदी एमए पास पन्नारे। आपको साहित्य अकादमी और मध्य प्रदेश सरकार का शिखर सम्मान प्राप्त हुआ। और वो साहित्य इलाकिया इलाकिया अकादमी मध्य प्रदेश सरकार गवर्नमेंट मूलम शिखर सम्मान मदिप्पु सम्मान और मर्याद शिखरना वो माउंटेन मलैन अर्थम मर्याद कैक परिचय। बहुधा सरकारी अधिकारी गूस रेने की आदि होते हैं। बहुधा सरकार अना पड़ा फ्रीकेंट सरकारी सरकार गवर्मेंट अधिकार गूसना वो लंज लंज वांग अधिकम अड़मरा लंज वांग अलचर आदमी सरकारी कार्यालय तक बराबर चलते चलते मर भी जाता है। मनुष्य मैन पड़ा नम्बर साधारण आलिया सरकारी कार्यालय सरकार गवर्मेंट आफीसिया बराबर चलते अड़क पड़ा मर भी जाता इू पा अड उस्का काम नही कभी नही बनता अगर वेले मुड़े इंपा इसी भ्रष्टाचार पर व्यंग्य का बान चलाते हुए परसाई जी ने यह कहानी लिखी है। इत ऊले पी ऊले वो अंब बानना वो अंब और आयुधम एद परसाई जी वो कदार लेक का सारांश इतना स्टोरी कद सुते पापो। बोलाराम की मृत्यु बोलाराम हिरप बोलाराम सरकारी नौकर्ता और गवर्मेंट अलवर वालार वक् सेवा से निवृत्त हुआ और अंदर निवृत्तन रिटयर आटार अंदर रिटयर आटार पेंशन पाने की उम्मीद से उसने पेंशन की अर्जी भेजी पेंशन वांगे अम वो अद विनपते विनपिचार पेंशन पांच साल तक सरकारी कार्यालय जाता रहा अंजु वर्ष वरी गवर्मेंट अफीसुकेशन आफीसुकेटर मगर पेंशन नहीं मिला अंजु वर्षमशन कल उसे यह मालूम नहीं था कि गूस देने से की काम बनता है। वो इत विषय गूस गूसन लंज लंजन कुछ वेले विषय गरीबी उसे सतान लगी गरीबी गरीबी ऐमरे वो रोम कोई टर्चर पड़ा रोम रोम कष्टपार आखिर एक दिन वह मर गया कड़सल इटारे जीव का गायब अरेजीपोद उ यमतूद बोलाराम के जीव को लेकर यमलोक की तरफ जाने लगा और इंदे यमतूद यमतूदिया बोलाराम उड़े यमलोक पकड़ा। रास्ते में बोलाराम का जीव यमतूद को धोखा देकर गायब हो गया। वमतूद कूटे अंत उच्चा यमतूदिया अंतमारी वोलाराम उमतूद को धोखा धोखान ऐमाता यमतूद ऐमाटे गायब हो गया मरेजी वह यमतूद पांच दिन तक बोलाराम के जीव को ढूंढता रहा। यमतूद पड़ा मरेजीपोचिया अंत उड़े अंजुना वरी बोलाराम उूंटे मगर वह तूद जीव का पता नहीं लगा सका सका
ஆனால் அந்த உயிர் வந்து அந்த தூதர்களுக்கு வந்து அந்த ஜீவன் அந்த உயிர் வந்து எங்கே இருக்குதுன்னு அட்ரஸ் எங்கே இருக்குன்னே தெரியலையா அவங்களுக்கு. யமலோகமே ஹங்காமா. யமலோகமே சித்ரகுப்தனே யஹ் தாட் லியாக்கி பொலரம் க ஜீவ் ஆப்தக் யமலோக் நகி பவுஞ்சாக. யமலோகத்தில் சித்ரகுப்தர் இருப்பார்ல, கணக்கு எழுதுறவர் சொல்லுவாங்கல்ல, அவர் என்ன பண்ணார், அங்கே இருக்க என்ன ஆச்சுன்னா போலாரம் கா ஜீவ், போலாரம்டைய உயிர் வந்து இப்போ வரைக்கும் யமலோகத்துக்கு வரலையே, அந்த நிலைமை தாடுனா நிலைமை இருக்கு இல்லையா, யமலோக் நகி பகுஞ்சா, யமலோகக்கு வந்து சேரல. அவர் வஹ் யமதூது பி நகி லவுட்டாக, போன யமதூதர்களும் வரல, திரும்பி வரலையே அப்படின்னு அவரே நினச்சிட்டு இருந்தார். உஸ்னே யமராஜுக்கோ யஹ் கபர் தேதி, இந்த இதை வந்த செய்தியை வந்து யமராஜருக்கு சொல்லணும், கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார். உசி சமய் யமதூத் வகாம் பகுஞ்சா, அந்த சமயத்தில் யமதூதர்கள் அங்கே வந்தாங்க. உஸ்னே தர்மராஜ் சே போலாராம் கே ஜீவ் கே காயப் ஹோனே கே கதா சுனாயி. அவங்க என்ன சொன்னாங்க, தர்மராஜ்னா யார், யமதூதர் இருக்காங்க இல்லையா, யமராஜர், அவர் தான் தர்மராஜன் பேர். அவர்கிட்ட போலாராம் கே ஜீவ், போலாராமனுடைய உயிர் வந்து காயப் மறைஞ்சு போன விஷயத்தை அந்த கதையை வந்து சொன்னாங்க. விசேஷமை நாரத் முனி வகா ஆயே, அந்த சமயத்தில் நாரதர் முனி வந்து அங்கே வந்தார். உன்னோனே சாரி கஹானி தியான் சே சுனி, அவர் இவங்க சொன்ன கதையை எல்லாத்தையும் கவனமாக அவர் கேட்டார். ஃபிர் போலாராம் கா பத்தா லேக்கர் உஸ்கே ஜீவ் கோ டூனே கேளியே பிருத்திவி பர் ஆயே. அதுக்கப்புறம் போலாராமனுடைய அந்த அட்ரஸை வாங்கிட்டு எடுத்துகிட்டு அந்த அவருடைய உயிரை தேடுறதுக்காக பிருத்திவி, பிருத்திவினா பூமி, பூமிக்கு வந்தார். யார், நாரத முனி வந்தார். பூலோக்மே நாரத், நாரத் போலாராம் கே கர் கயேத்தோ உன்கோ பத்தா சலாக்கி போலாராம் பென்ஷன் கேலியே பாஞ்ச் சால் தக் பிரயத்ன கர்த்தா ரஹா. நாரதர் வந்து பூலோகத்தில் வந்தார், பூலோகம்னா நம்ம பூமிக்கு வந்தார், போலாராமுடைய வீட்டுக்கு போனார். அவருடைய அட்ரஸ் வாங்கிட்டு போய் அங்கே என்ன பண்ணார் பார்த்தானே, பென்ஷன் கேலியே பாஞ்ச் சால் தக் பிரயத்ன கர்த்தா ரஹா. அப்போ தான் தெரிய வந்தது என்னதுன்னா, போலாராம் வந்து பென்ஷனுக்காக 5 வருஷம் வந்து முயற்சி செஞ்சார் அப்படின்னு தெரிய வந்தது. பென்ஷன் நகி மிலா அவர் கரீபிக்கே காரன் மர்கயா, பென்ஷன் கிடைக்காததுனால அவருக்கு ஏழ்மை, அந்த ஏழ்மையான பணம் இல்லாததுனால ஏழ்மையில் வந்து அவர் இறந்துட்டாரு. போலாராம் கி பத்னினே நாரத் கோ சாது சமஜிக்கர் உன்சே பென்ஷன் தில்வானே கி பிரார்த்தனா கி. போலாராம வந்து அவனுடைய ஒய்ஃப், பத்னி ஒய்ஃப் வந்து நாரதகிட்ட வந்து ஒரு சாது, ஒரு பெரிய மனிதர் அப்படின்னு நினச்சிட்டு உன்சே பென்ஷன் தில்வானே கே பிரார்த்தனா கி, பென்ஷன் கிடைக்கும்படி கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு அவ கேட்டா. இஸ்பர் நாரத் சர்க்காரி தப்தர் பவுஞ்சி, அதனால் அவர் நாரதர் சர்க்காரி கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போய் சேர்ந்தார். பென்ஷன் ஆஃபீஸ் மே நாரத், பென்ஷன் ஆஃபீஸில் நாரதர் போகிறார். நாரதர் சர்க்காரி தப்தர் மே சக்கர் காட்டினே லகி, நாரதர் என்ன பண்ணார், அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஃபுல்லாக சுற்றி வந்தார். ஏக் சப்ராசினே நாரத் சே கஹா கி படே பாபுக்கோ தேக்கோ உன்கோ குஷ் கரோ காம் ஹோ ஜாயேகா. ஒரு சப்பராசி அங்கே அட்டண்டர் மாதிரி ஒரு இது பரலையா அங்கே வேலை செய்கிறவர் வந்து நாரதர்கிட்ட சொல்கிறார் என்னென்னா, படே பாபுனா பெரிய ஆஃபீஸர், கோ தேக்கோ பாருங்கள், அவரை குஷ்கரை சந்தோஷப்படுத்துங்க, உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா என்ன, லஞ்சம் கொடுக்கணும், லஞ்சம் கொடுத்தா தான் வேலை நடக்கும் அப்படின்னு அவன் அட்வைஸ், அவன் வந்து ஒரு ஆலோசனை சொல்கிறான். நாரத் படே ஆஃபீஸருக்கே கமரையுமே கையே, அதனால் நாரதர் வந்து பெரிய ஆஃபீஸருடைய ரூமுக்கு போகிறாரு. படே ஆஃபீஸர் நாரத்க்கு வீணா சாகனே லகே, அவர் என்ன கேட்டார்னா, பெரிய ஆஃபீஸரு நாரதருடைய வீணை வச்சிருப்பார் இல்லையா, நாரதர் அந்த வீணையை விரும்பினார். இஸ்பர் நாரத்னே அப்படி வீணா உன்கோ பேண்ட் கர் தி, அதனால் நாரதர் வந்து தன்னுடைய வீணையை வந்து அவருக்கு பரிசாக கொடுத்துட்டார். ஹஃபசர்னே ஆக்யா தி அவர் போலாராம் கே கேஸ் கி ஃபைல் உன்கே பாஸ் பகுஞ்சி. அவர் உடனே அந்த இது கொடுத்தார் இல்லையா, வீணையை லஞ்சமாக கொடுத்துட்டார் இல்லையா, உடனே ஆஃபீஸர் என்ன பண்ணார், கட்டளைப்படி போலாராமுடைய கேஸ் ஃபைல் இருக்கும் இல்லையா, ஃபைலில் வச்சுருப்பாங்க, அதை இங்கே கொண்டு வாங்க எங்கிட்ட கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறார். அஃபசர்னே நிச்சய கர்ணே கேலியே துபாரா நாம் பூஜா. அஃபசர் அந்த ஆஃபீஸர் என்ன பண்ணார், இந்த ஃபைல் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக தெரிஞ்சுக்கிறதுக்காக திருப்பி இன்னொரு தடவை அந்த பேரை கூப்பிட்டாரு. உன்கோ பஹரா சமஜிக்க நாரஜி நே ஜோர் சேக்காக போலாராம், அவன் வந்து என்ன பண்ணார், என்ன பண்ணார், இந்த ஃபைல் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக தெரிஞ்சுக்கிறதுக்காக திருப்பி இன்னொரு தடவை அந்த பேரை கூப்பிட்டாரு. உன்கோ பஹரா சமஜிக்க நாரஜி நே ஜோர் சேக்காக போலாராம், அவன் வந்து என்ன பண்ணார், நாரதர் சரி அவர் காது கேட்கல, பஹரானா காது கேட்காம இருக்கிறது, அது அவர் என்ன பண்ணார், காது கேட்கல அப்படின்னு நினச்சிட்டு நாரதர் என்ன பண்ணார், அவர் பேரை வேகமாக ஜோர் சேனா கத்துறது, நல்லா சத்தமாக போலாராம் அப்படின்னு கத்துறாரு. ஜீவ்கா பத்தாலகா,
அந்த உயிர் இருக்க இடம் தெரிஞ்சு எப்படின்னா சஹசா ஃபைல் மேசே ஆவாஜ் ஆகி கியா பென்ஷன் ஆர்டர் ஆகையா உடனே என்னாச்சு இவர் கத்தமாக கத்துனார் இல்லையே காது செவிடாக இருக்கும்ட்டு அந்த சவுண்டு கேட்ட உடனே உடனே ஃபைல்லேருந்து சவுண்டு கேட்டது என்ன கேட்டதுன்னா பென்ஷன் ஆக்கா ஆர்டர் ஆகையா பென்ஷன் ஆர்டர் வந்துச்சா அப்படின்னு ஃபைல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா அதை அடுக்கி அதுலேருந்து சவுண்டு கேட்டது ஃபைல்கே அண்டர் சிப்பே பலாரம் கே ஜீவ்னே நாரத்கி ஆவாஜுக்கோ போஸ்ட்மேன் அந்த ஃபைலில் இருக்க உள்ளே இருக்க ஒளிஞ்சிருக்காங்க இல்லையா போலாரம் அந்த உயிர் வந்து சிப்பே போலாராம் கேஜி அந்த போலாருடைய உயிர் வந்து அந்த ஃபைல்லையே ஏன்னா அதுதான் அந்த இதில் தானே அவர் இறந்துட்டார் கிடைக்கலன்னே அதனால் அந்த உயிர் வந்து அதில் ஒளிஞ்சிருந்து தான் நாரதுக்கு ஆவாஜுக்கோ நாரதுடைய சவுண்டை கேட்டவுடனே போலாராம் கத்துறாரு இல்லையா அந்த சவுண்டை கேட்டவுடனே போஸ்ட்மேன் கி ஆவாஜ் சமஜிக்க ரெய்சா பூஜா அவர் நாரதர் கட்டினார் இல்லையா அதை வந்து போஸ்ட்மேனுடைய சவுண்டுன்னு கேட்டு புரிஞ்சுட்டு அந்த உயிரானது போஸ்ட்மேன் ஆர்டர் வந்துச்சா அப்படின்னு அது சவுண்டு வந்தது நாரத்னே அப்னா பரிச்சை தேக்கார் போலாராம் கே ஜீவ் கேசே கஹா கி சொர்க்கமே துமாரா இன்தஜார் ஹோ ரஹா ஹை அப்படின் நாரதர் என்ன பண்ணார் உடனே இங்கே தான் அந்த உயிர் ஒழிஞ்சிட்ருக்குன்னு நினச்சிட்டு உடனே தன்னுடைய பரிச்சயனை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது தன்னை பரிச்சயம் பண்ணிவிட்டு போலாராம் அந்த உயிர்கிட்ட சொல்கிறாரு சொர்க்கத்தில் உன்னுடைய வரவேற்பு நீ வருகையை வந்து எதிர்பார்த்துருக்குது சொர்க்கம் அப்படின்னு சொன்னார் போலாராம் கி ஜீவ் போலா கி மை பென்ஷன் கி ஆர்ஜியா மே அட்டக்காகும் நான் வந்து போலாராமுடைய உயிர் என்ன சொல்லிச்சு ஏன் வரலாம் சொல்லி நான் வந்து பென்ஷனுடைய அந்த வேணும் அப்படின்ற இதில் வந்து அந்த ஃபைலில் ஒளிஞ்சிட்டு இருந்தேன் நானே மை இன்கோ சோடுக்கர் நகி ஆசக்தா நான் அது கிடைக்காம நான் வரமாட்டேன் அப்படின்னு அது அதனால தான் நான் ஒளிஞ்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிச்சு என்ன இதில் விசேஷமாக என்ன சொல்லியிருக்காங்க ராஷ்ட்ரீய பக்ஷி ராஷ்ட்ரீய பசு கி தர பிரஷ்டாச்சார் ஆஜ் பாரத் கா ராஷ்ட்ரீய ரோக் ஹோ கயாக ராஷ்ட்ரீய பக்ஷி நேஷ்னல் பேர்டு நேஷ்னல் அனிமலு அந்த மாதிரி பிரஷ்டாச்சார் இந்த இது வந்தது என்னது ஊழல்ன்றது வந்து இப்போது பாரதத்தினுடைய ராஷ்ட்ரீய ரோக் ஒரு நோயா நேஷ்னல் டிசீஸ் மாதிரி ஆகிப்போச்சு பர்சாயி சாத்தேக கி பாரத் கூஸ் முக்த ஹோ ஜாயே யார் நம்ம விரும்பினாதான் நம்ம நினச்சாதான் அதை வந்து பாரத் கூசக்கா முக்த போகையினா முழுகி போச்சு அதுலேயே லஞ்சன்ற அந்த இதில் வந்து அந்த இதுலேயே அவங்க ஆசைப்பட்றாங்க இல்லையா இப்போ ஆஃபீஸர்லாம் அதுலேயே முழுகி போச்சு பாரதம் சஃபோஸ் ஹேக்கி கஹானிக்கார் கி கலா சஃபல் ஹுயி இதில் என்னென்னா கஹானிக்கார் எழுதினார் இல்லையா அதில் வந்து அவர் எழுதின இதில் வந்து நடைமுறையில் வெற்றி பெற்றாரு மகர் உன்கா உத்தேசிய சஃபல் நகி ஹுவாஹே அவருடைய உத்தேசியம் அவருடைய நோக்கம் வந்து தெளிவடையில் வெற்றி பெறலை ஏன்னா அவர் வந்து இந்த லஞ்சத்துலேருந்து நம்ம வெளில வரணும் அப்படின்ற நோக்கம் இருந்தது அது வந்து அவரது வெற்றி பெறலை அப்படின்னு இதில் சொல்லியிருக்காங்க.